Hi friends, welcome to my channel. இவ்வளவுதான் சமையல். நான் உங்களோட அகஸ்டின். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல ஒரு அழகான வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். இது நம்ம வந்து என்ன பழம் வச்சு பண்ணியிருக்கோம், அதை எப்படி எடுத்துக்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெசிபி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து அந்த வாழைப்பழம் நம்ம வந்து என்ன வாழைப்பழங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறமா அதை எப்படி பறிச்சோம், அதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து வாழைப்பழத்துக்கு வந்து நம்ம மட்டிப்பழம் பார்த்துருப்போம். மட்டிப்பழம் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க. ஆனால் அதில் வந்து நம்ம நாமளாக பார்க்குற மட்டிப்பழம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். நான் இது வரைக்கும் இந்த சிவப்பு பழம் மட்டி வந்து இதையும் பார்த்ததே கிடையாது. ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கோம். இங்கே ஃப்ரெண்ட் வீட்டு பக்கம் ஒரு வீட்டில் நிற்குது. ஸோ அந்த மட்டிப்பழத்தை தான் என்னை பார்க்க போகிறோம். இது வந்து அதை வரைக்கும் மருத்துவ குணம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஸ்பெஷல், கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். அந்த மட்டிப்பழம் எப்படி இருக்குங்கிறத மட்டும் அதை பார்ப்போம். இதோட கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழைப்பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ். எல்லா வெரைட்டி, எத்தனை வெரைட்டிங்க கவுண்ட் எங்களுக்கே கிளியராக தெரியாது. அவ்வளோ வெரைட்டி வாழைப்பழம் கிடைக்கும். அதுலேயுமே எல்லாருக்கும் எல்லா வெரைட்டியும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த சிவப்பு மட்டியை பற்றி எங்கள் ஊருக்காரங்களுக்கே நிறைய பேர் தெரியுமான்னு தெரில. ஸோ எல்லாரும் தெரிஞ்சுக்காங்கன்னா நாங்கள் வந்து இந்த வீடியோ இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறோம். இதுதான் வந்து சிகப்பு மட்டி. நம்ம நாமளாக வந்து மஞ்சள் கலர் மட்டி பார்த்துருப்போம். இது வந்து நம்ம செவ்வாழை பழ கலர்லேயே இருக்கும். பட் டேஸ்ட் எல்லாமே நம்ம சாதாரண மட்டி பழத்தோட அந்த டேஸ்ட் தான் இருக்கும். மட்டி பழத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊரில் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க வந்து பால் குடி மறந்ததுக்கப்புறமா முதல்ல சாப்பிட்ற சாலிட் ஃபுட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பழம் தான். அந்த பழத்தை வந்து லைட்டாக மசிச்சு கொடுப்பாங்க சின்ன பிள்ளைங்களுக்கு. நம்ம வந்து மட்டி பழத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்களுக்கு வந்து அதிகமான சத்து கொடுக்கறதுனால இதை வந்து அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதனாலேயே இதோட அந்த பழத்தோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பழமாக இருக்கும். ஆனால் வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாமளாக நம்ம வாங்குகிற பழங்களை விடைக்கும் இது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம சின்ன பருவத்தில் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நாமளாக அவங்க என்னென்னு தெரியாமல் சாப்பிடுவாங்க. அதனால் டேஸ்ட் இல்லாமல் அவங்க சாப்பிட்ருவாங்க. இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைங்க இந்த பழம் பால் இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க இல்லையா. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் ஒரு புதிய ஒரு ரெசிப்பியாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ரெசிபி நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நாமளாக நீங்கள் என்ன பழத்தில் வேணால் பண்ணலாம். பட் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி மட்டி பழத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி சின்ன வயசில் என்னென்னு தெரியாமல் சாப்பிட்ருப்பாங்க. கொஞ்சம் வளரும்போது இது சாப்பிட்றதுக்கு மறப்பாங்க கொஞ்சம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வளரும்போதே சில சாப்பாடெலாம் அவங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை வந்து மறக்காமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் ஹீட் ஆனதும் அதில் முதல்ல கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இந்த மாதிரி நல்லா உருகி வந்ததும் அதில் இப்போ கொஞ்சமாக தேங்காய், தேங்காய் வந்து செவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நான் தேங்காவை திருவி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மிக்சியில் அடித்து சேர்க்கணும்னு சேர்த்துக்கலாம். இதில் இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மட்டி பழத்தை சேர்த்துக்கலாம். மட்டி பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் பழம் வந்து நல்ல பழுத்த பழமாக சேர்த்திங்கன்னா இந்த ரெசிபி வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் பழுக்க முன்னாடி சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா பழுத்த பழம் சேர்த்துக்கோங்க. அதை வந்து நல்ல தேங்காய் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கொஞ்சம் நேரம் நீங்கள் வதக்கிட்டு இருக்கும்போதே அது ஆட்டோமேட்டிக்காக கனிஞ்சு வந்துடும். ரொம்ப மிக்ஸ் ஆகி அந்த தேங்காய் கூட மிக்ஸ் ஆகி வந்துடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக கிளறிக்கும். கிளறும்போது லைட்டாக அந்த மத்து வச்சு நீங்கள் வந்து மசிச்சு விட்டுறோன்னா மசிச்சு விட்டுக்கலாம். நான் அந்த கரண்டி வச்சு தான் மசிச்சுட்ருக்கேன். நீங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசிச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக அதுவாகவே மசிஞ்சு வந்துடும். நம்ம ரொம்ப போட்டு இது பண்ண அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஓரளவு அது மிக்ஸ் ஆகி கிடச்சதும் நம்ம இதில் இப்போது இனிப்பு சேர்த்துடலாம். இனிப்புக்கு நீங்கள் வந்து குழந்தைக்கு கொடுக்குறதுனால நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் நாமளாக சாப்பிடும்போது உங்களுக்கு சர்க்கரை பிடிக்கணும்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பட் குழந்தைகளுக்குன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினைச்சிட்டிங்கன்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா உருகி அந்த பழம் கூட மிக்ஸ் ஆனதும் அதில் இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக நான் ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பொடி இருக்குன்னா பொடியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா சும்மா டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஓரளவு நமக்கு அந்த எல்லாமே ஒரு பதத்துக்கு மிக்ஸ் ஆகி கிடச்சதும் நம்ம அதில் இப்போ ரவை சேர்க்கணும். ரவை சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு ரவையை சென்டராக சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவையை மட்டும் லைட்டாக ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறமா பழத்து கூட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் அது நம்ம ரவை வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரவை நாமளாக வேகாது, கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் வேகும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதும் நீங்கள் பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அடியில் பிடிக்காத அளவுக்கு தீயை வந்து குறைவான தீயில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்ததும் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. நம்ம கை பொறுக்கிற சூடுக்கு வந்ததும் சின்ன சின்ன உருளைகளாக நீங்கள் பிடிச்சிக்கலாம். நம்ம நாமளாக லட்டெல்லாம் பிடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நீங்கள் பரிமாறிக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருளைகளையும் நீங்கள் பிடிச்சதுக்கப்புறமா லைட்டாக துருவின தேங்காயில் ஒரு கோட்டிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். நீங்கள் நாமலாம் சாப்பிட்லாம், ப்ராப்ளம் இல்லை. இது வந்து சுத்தமாக ஆப்ஷனல் தான். நீங்கள் தேவையான மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் பசங்களுக்கு பரிமாறுங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பழம் சாப்பிடுவாங்க பிள்ளைங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நல்லதே உண்போம், நலமுடன் வாழ்வோம். நன்றி.